எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கடா போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எங்கேயுமே போக போகிறது கிடையாது. காலேஜை கட்டடிச்சிட்டு மக்களே, காலேஜை கட்டடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒருத்தர் வர நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவனுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அவன் பார்த்தீங்கன்னா திடீர்னு வரலான்ட்டு அப்புறம் அவனை விடுவோமா, அவனை வர வச்சு அப்புறம் அவங்க கூட வந்து ஊர் சுற்றணும். என்ன தான் இருந்தாலும் மானங்கட்ட ஃப்ரெண்ட்ஷிப் தானே, பசங்க ஃப்ரெண்ட்ஷிப். என்ன தான் இப்படி பண்ணாலும் அப்படி தான் போவோன்ற மாதிரி போவோம். ஸோ காலேஜெலாம் கட்டடிச்சிட்டு எங்கே ஊர் சுற்றிங்கிறோம் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்களா மாஸ்க் போட்டுங்கிறேன். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றுனாங்க. ஏன்னா பெட்ரோல் வேறு காசு இல்லையா, பெட்ரோலுக்கு காசு இல்லாமல் சுற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த வாட்டி அப்படி சுற்ற முடியல, ரொம்ப தூரலாம் ஒரே இடத்துல ஸ்டே பண்ணி கம்முன்னு படுத்து கம்முன்னு தூங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான் மக்கள், இந்த வீடியோ. அடுத்த வீடியோ நம்ம தரமான கண்டென்ட் சந்திப்போம். ஓகே, டாட்டா பேசி அடுத்த வீடியோ சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.